सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां। ओम श्लोक नंबर 281। श्रुत्यायुक्त्या स्वानुभूत्यम् ज्ञात्वा सार्वात्म्यमात्मनः क्वचिदाभासतः प्राप्तम् स्वाध्यासापनयं कुरु। शंकराचार्य asking the very seeker of moksha, swadhyasa apanayanam kuru. Apanayam means give up, remove. What swadhyasa? Mixing up of Atma Anatma Bhavana is called Adhyasa. Mixing up of Atma Anatma means that Atma, I am not the body, mind complex. This is the original knowledge we have to entertain. And giving up this and taking the body mind as I am is called adhyasa. Taking up this body I am, mind I am, that is called adhyasa. In this 281, Shankaracharya gives three statements how to remove this adhyasa, swadhyasa. With what help I can give up this adhyasa, which is the cause for all my problems. This adhyasa alone is the cause for my dukkha. So the dukkha nivritti is possible by removing this adhyasa. Atma vil anatma vai pakrade adhyasa. Atma will means I am the consciousness, and seeing that mortality of the body upon myself, mortality of the body is not my mortality, the death of the body is not my death. What am I doing because of ignorance? The death of the body I am superimposing on me, the consciousness. So that mortality, death, fear coming because of adhyasa. Mortality is only to the body. Since I am taking myself as the body, I am taking the mortality of the body as mine. That is called adhyasa. So Atma will anatma nudaya nature swabhavam impose pandrathu. So this is the problem.
Therefore, we have to give up. And anatma will atma vai paakrathu. Rendu the step. So, anatma will ennartham? The body is anatma. Insentient. And that anatma and the sentiency of the consciousness, either consciousness is sentient, superimposing this sentiency to that body actually, it has no sentiency of its own. Parango, ana atma nudeya swabhavana sentiency, chaitanyam. And the chaitanyate in the body ki kudutte, and the chaitanyam in the body dhaan nenikre naan. Body, mind has taken the sentiency, chaitanyam, the awareness from me, the consciousness. But what am I doing? I have forgotten that body is sentient. Nijama nenikre. Really speaking, body is not at all sentient. It has borrowed the sentiency from me. Anatma will atma vai paakrathu. Atma enna sentiency. In the sentiency whose belongs to whom? Body? No. But because of mixing up, salad madri, mix up panni, I am committing a mistake. Therefore, what is the tragedy? Consequence. The modifications, the changes are taking place in the body at the physical level, mental level, all I am taking to me, the consciousness. I the nirvikaram atma. I have no vikara change at all. But body changes, wrinkles are coming, you know? Hair is falling, pall is going, you know? All takataka shabdam pandrathu, yella problems in the body. All those problems in the body, I am taking, I have a problem, I have a problem, I have a problem. Who is having problem, really speaking? My body has got a problem. Mani cholla vendiyade, appadi chollamale, enakku problem irukka, mutti vali, mudugu vali, yaarukanna. Body da. Because of identity, over identity, I have forgotten totally, and they are becoming so serious and so strong, and they are disturbing me all the time, threatening me, even mind level. I am so upset, Swamini, I am so upset, and romba kashtama irukku. Are upset vikaram, mind vikaram thade. It always go on changing because of situations. You cannot keep the same situation all the time. Current may go at any time. Telephone will not work anyway at any time. Water may not come at any time. Suddenly roads will change, the traffic will change, route will change at any time. There are so many, plenty of causes to disturb me. If I go on correcting, how many can I correct? Lifelong correct panninde irukkum mudiyuma? So it is natural, the changes are natural in the world, in the body, in the mind, inevitable. Try to understand. Inevitable. No one can change. In spite of all changing external things, body, mind, who is changeless? I, the consciousness, is changeless, ever changeless. No one can come and change this consciousness. Vikaram kondu varave mudiyadu. This is the truth, this is the fact. If I know this fact, I am free from problems. I am free from castor oil face, that's all. I am free from castor oil face. Gloomy face, upset. I am so upset, Swamini, today. Na. And the FIR, na, frequency of this upset will come down. Intensity of upset also will come down. The recovery period also will come down.
எஃப்ஐஆர் ஞாபகம் இருக்கும். FIR, that means the Vedanta is working, means what? This FIR is going faster and faster. That is the sign of Jnana Phalam. FIR, frequency, intensity, recovery. This FIR. And the law, government police, and the FIR, cholalanan. In the FIR, where? Namma FIR. Okay, so that FIR, how to know? By Shrutya, Pramanam is there. Shruti Pramanam is there. What Shruti says? Atma eva idam sarvam. Shruti says, Chandogya Upanishad tells, Shrutya. If you have faith in Shastra, believe in Shastra, Veda, rely upon that. Atma eva idam sarvam. அப்போ நான் நினைக்கிறது என்ன என்ன ஐ எம் கெட்டிங் அப்செட் பிகாஸ் ஆஃப் மைண்ட் பாடி அனாத்மா இட் இஸ் நாட் சத்தியம் அப்போ என்னன்னு அர்த்தம் மை பாடி இஸ் நாட் சத்தியம் மைண்ட் இஸ் நாட் சத்தியம் த பாடி காஸ்டு மைண்ட் காஸ்டு ப்ராப்ளம்ஸ் ஆர் ஆல்சோ நாட் சத்தியம் பட் அசத்தியமான பொய்யானதுக்கு ஏன் துக்கப்படுறேன்னா அதுதான் அத்தியாசம் புரியுறது அதுதான் அத்தியாசம் பேப்பர் டைகரை பார்த்து பயப்படுறது என்ன அத்தியாசம் தானே வென் ஐ எம் சீங் எ பேப்பர் டைகர் ஐ எம் ஃப்ரைட்டன்ட் என்ன இட்ஸ் மை ராங் பர்செப்ஷன் சிமிலர்லி ஐ எம் ஃப்ரைட்டன்ட் ஆஃப் திஸ் வேர்ல்ட் ஐ எம் ஃப்ரைட்டன்ட் ஆஃப் திஸ் டிசீஸ்டு பாடி ஐ எம் ஃப்ரைட்டன்ட் ஆஃப் மை டிஸ்டர்ப்டு மைண்ட் என்னன்னு அர்த்தம் ஐ ஆம் இன் ட்ரபுள்னு அர்த்தம் அதுதான் அத்தியாசம் This is Shrutya by Shastra. Yuktya tameva bhantam anubhati sarvam. Yukti, this is the logic. Because of which consciousness everything is shining in this creation, including Surya, Chandra, whole creation. Na tatra suryo bhati, na chandra tarakam. Where we saw? Mundakopanishadha. Many Upanishads it comes, Mundaka Upanishad, Visa, Kathopanishad also it comes. Nachandra Tarakam Nema Vidyuto Bhanti Kutoyam Agnihi. Atma is the one consciousness which is because of which everything is shining. Nothing can shine. This is called Yukti. Yuktyana. Then Anubhava. Avasthatrayam. Anubhavamla theriyaradillayo. நான் இருக்கேன் இன்ஸ்பைட் ஆஃப் ஜாகிரத்தை சேஞ்சிங் சொப்னா இஸ் சேஞ்சிங் சுஷுப்தி இஸ் சேஞ்சிங் அனுபவமாக இருக்கு இல்லையா ஆம் ஐ தேர் ஆர் நாட் தட் மீன்ஸ் வாட் ஐ எம் நாட் த வேக்கர் ஐ எம் நாட் த ட்ரீமர் ஐ எம் நாட் த ஸ்லீப்பர் ஹூ ஆம் ஐ தென் ஐ எம் த விட்னெஸர் ஆஃப் வேக்கர் ஐ எம் த விட்னெஸர் ஆஃப் ட்ரீமர் I am the witnesser of sleeperhood. Witnesser is different from the witnessed. That means the witnesser of waking problems is different from the waking problems. Yes or no? But then why you are clubbing? Anadi mayaya. From so many years we are habituated to that. We are not trying to come out. We are not தீவிரமா intensely, we are not interested in coming out. அதில் ரொம்ப ஒரு சந்தோஷம் இருக்கு. என்ன சந்தோஷம் சொல்லட்டுமா, ஒரு சின்ன ஒரு யூஸ்லெஸ் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்படி சொன்னால் தான் நமக்கு அந்த மேலே வெறுத்தமே வரும். இச்சிங் இருக்கும்போது ஏன்னா இந்த வின்டர் சீசனில் நிறைய இருக்கும் இச்சிங். அது வேண்டான்னு தெரியும், இச்சிங் பண்ணாதே. இல்லை சுவாமி, இன்னும் கொஞ்சம் அப்பா. அதில் ஒரு ஆனந்தம், இச்சிங்கில் என்ன ஆனந்தம் அப்பா? அதில் யோ கோன் ஸ்க்ராச்சிங், என்ன ஆனந்தம் அண்ணா? இன்னும் பிளட் வரும், ஊசிங் வரும், இச்சிங்கில் அது ஒரு அதிலும் ஆனந்தம் இருக்கு. திஸ் பீப்புள் ஆல் அக்னானிஸ் ஆர் லைக் தட் ஒன் ஸ்க்ராச்சிங் தேர் ஓன் வூண்டு. ஆல் அக்னானிஸ் ஆர் சஃபரிங் அண்ட் என்ஜாயிங் சம் ஹாப்பினஸ் ஆஸ் தோ இட் இஸ் லைக் ஸ்க்ராச்சிங் ஹிஸ் தேர் ஓன் வூண்டு. போதுமா, இந்த மாதிரி கேவலமான எக்ஸாம்பிள் வேணா வேறு என்ன சொல்ல முடியும்? Scratching their own wound and crying later.
அதில் ஆனந்தம் இருக்கான்னா இதுதான் அனுபவம். அனுபவம் மூலமாக புரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோன்னா எப்போ தெரிஞ்சுக்க முடியும்னா, ஐயோ கொஞ்சம் திங்கிங் பண்ணணும் அதுக்கு, அப்போ தான் அனுபவம் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் அனுபவ துவாரான்னு. Therefore, ஜ்ஞாத்வா, having understood in this way, ஜ்ஞாத்வா, what is சார்வாத்மியம் ஆத்மனா, this atma is சர்வம், everywhere, in every person, every being, in the form of சச்சித் ரூபேண, this atma alone is there. ஈஷா வாஷ்யமிதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத், whatever is there in this creation, that is only consciousness, nothing else, in a different forms, different names, that's all. அத ஜ்ஞாத்வா சார்வாத்மியம் க்வசித் ஆபாசதஹ ப்ராப்தா, all this whatever I am seeing is only ஆபாசம், reflection, ஆபாசதஹ, because of reflection, the sentient atma is reflecting in this body, that atma only reflecting in other bodies, everywhere, ஆபாசம். There are lot of vadams are there, bimbavada, pratibimbavada, aabhasavada, nariya vadangal illa irukke, idu this aabhasataha, only reflection, nothing else. Reflection is real or unreal? That means whatever you are seeing is reflection only. Aabhasataha prapta, you got this because of reflection. This body, the atma is reflecting in this body, reflecting in the mind directly, reflecting in the body indirectly. So this hand is moving in because of atma, speech, seeing, everything is because of atma. Appa enna artham? This is abhasa, reflection. Reflection is unreal. இது ரிஃப்ளெக்ட் ஆகிறது என்ன காரணம் இருக்கோ அது ரியல். வாட் இஸ் தட்? ஆத்மா. ஹூ இஸ் தட் ஆத்மா? ஐ ஆம். ஸோ ஆபாசத்தா பிராப்தா, ரிஃப்ளெக்ஷன் இஸ் நெவர் கவுண்டட். வி நெவர் கவுண்ட் த ரிஃப்ளெக்ஷன். யூ கவுண்ட் யுவர் ஷேடோ? ஆபாசம் தட் இஸ். பட் அந்த ஷேடோ தெரியறதுக்கும் ஒன் ஒரிஜினல் மஸ்ட் பி தேர், தட் ஒரிஜினல் பர்சன் மஸ்ட் பி ரியல். சிமிலர்லி திஸ் பாடி மைண்ட் இஸ் லைக் எ ஷேடோ பிகாஸ் ஆஃப் மாயா. இதெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு அதிஷ்டானம் இருக்கு, அந்த அதிஷ்டானம் தான் ஆத்மஸ்வரூபம், அதுதான் என்னுடைய ரியல் நேச்சர். ஜ்ஞாத்வா ஸ்வ அத்தியாச அபநயனம் குரு, கிவ் அப் யுவர் அத்தியாச, சூப்பர் இம்போசிஷன் அனு சொல்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகா வி வில் ரீட். திஸ் இஸ் கால்ட் விபரீத பாவனா. கிவிங் அப் அத்தியாச இஸ் கிவிங் அப் விபரீத பாவனா. தட்ஸ் விபரீத பாவனா இருக்க, எனக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்க இருக்கன்னு நோஷன் இருக்கு இல்லையோ, அந்த நோஷன் கிவ் அப். விபரீத பாவனன்றது ஒன்றும் இல்லை. I have viparita bhavana, it should go under notion we have to give up. I have viparita bhavana, I have this ajnana, I have this problem, I have ani solranga illaya, and I have the problem, I don't have ani solunga, adha manasila conviction kondu varanum, that will power I have to develop. Last week Swamiji was telling, see, however much is the person go on listening, he is not giving up that idea. However much listening, no, that idea very very difficult to you. Hot potato madri kudukanum vidila swamini mudiyuma asla and vaarthe varakuda asla first mudiyuma enak gnanam varuma enak adhyasam illa poiduma enak moksham kadikuma எதுக்கு இந்த மாதிரி கேள்வி எல்லாம் ஏன் வருது?
That is why give up that type of words, that type of thoughts, that type of attitude. That is called apanayana. Nothing else. You need not do anything. Give up that notion. Next shloka. Asal vipreeta bhavane kadiyad enakku. Vipreeta bhavane agange irukke. Mithya sharirathila irukke irukkatum. Mithya manasula irukke irukkatum. நான் ஆத்மாவாக இருக்கும்போது இந்த விபரீத பாவனை ஆனது எங்கே இருக்க சொல்ல எனக்கு கிடையவே கிடையாது. இதுதான் சொல்லணுமே தவிர, யூ கோ ஆன் ஒர்க்கிங் டு ரிமூவ் விபரீத பாவனை. ஐ வாண்ட் டு பியூரிஃபை மை மைண்ட், பியூரிஃபை மை மைண்ட், மேக் ஜீரோ, யூனோ மைண்ட் ஷுட் பி வெரி க்ளீன். அது கிடையவே கிடையாது. உலகத்தில் க்ளீன் மைண்ட் அன்னதே கிடையாது. Therefore, some extent you can make that mind until you get knowledge. அதுவே தவிர இது வந்ததுக்கு அப்புறம் மனசா உனக்கு சத்தாயே கிடையாது. நீ போய் எனக்கு என்ன பண்ண போறேன்னு, யூ கான்ட் டிஸ்டர்ப் மீ என்று சொல்லணும் மனசு கிட்ட. இப்படி சொல்லாமல் அந்த ஒரு மனசுல ஒரு இழுந்து இந்த மாதிரி எல்லாம் வருது சுவாமி, தாட்ஸ் எல்லாம் இப்படி வருது. அரே, அந்த மனசு ஃபாலிஸ்ஃபை பண்ணு சீக்கிரம். அது பண்ணலன்னா அது த்ரெட்டன் பண்ணிட்டே இருக்கும். நெவர் ட்ரை டு கரெக்ட் தட். சென்ட் பர்சன்ட் கரெக்ஷன் ஆஃப் த மைண்ட் இஸ் இம்பாசிபிள். அது என்ன, அது மேட் அப் ஆஃப் சத்வ ரஜஸ்தவோ குண. அது என்ன பண்ண முடியும், தொலைஞ்சு போயிடும் என்ன சொப்ப. அது அப்படியே பார்க்கணும், அவ்வளோதான். நீ ஒன்றும் பண்ண முடியாது என்ன அனு சொல்லணும் மனசுக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்டாமினா, ஒரு கரேஜ் வரணும். வந்த நல்லது. நெக்ஸ்ட் ஸ்லோகம் 282. தெர் இஸ் அ செகண்ட் ரீடிங் ஹியர். ஐ வுட் லைக் டு கிவ் கரெக்ஷன் ஹியர். அன்னதான, யூ ரைட் டவுன் அனாதானு இருக்கணும், இருக்கு சம் புக்ஸ்லாம். அன்னதான, அன்னாதான, யூ ரைட் டபுள் நான் யூ கேன் மேக். வில் ரீட். அன்னாதான விசர்காப்யாம் ஈஷன் நாஸ்த்ரி க்ரியா முனேஹேம் ததேக நிஷ்டயா நித்யம் ஸ்வாத்யாசாபனயம் குரு. முனேஹே மீன்ஸ் வித்வதஹ சந்நியாசினஹ அர்த்தம். முனேஹே அன்ன ஆதான விசர்காப்யாம் அன்யத்து ஈஷத்து ந அஸ்தி க்ரியா. பரிய சந்நியாசி, கிரகஸ்த சந்நியாசி ஆல்சோ, லைக் யூ, யூ ஆர் ஆல் கிரகஸ்த சந்நியாசிஸ். என்ன சுவாமினி, கிரகஸ்த சந்நியாசம் அவதிட்டு கொண்டுதாருன்னா, a Vedantic seeker, even though he is in a grihastha ashrama, he is a sannyasi like. Okay? Like Janaka Maharaja, Yajnavalkya, they are all grihasthas, but they are all sannyasis. So, a grihastha ashrama sannyasi is like you, Munehe, or sannyasini is like me. No, sannyasa mentally. Munehe. What are the kriyas, what are the actions are there, minimum actions, basic actions, only rendu da. Kriya means action, duties, rende rendu. Anna aadanam, taking food for survival of the body. Anna aadanam visargabhyam, na excretion, idu rendu da, giving up the excretions and taking the food. This is the basic
நேச்சுரல் ஓன்லி ஒரே ஒரு டியூட்டி. இந்த ரெண்டு வேலை தவிர வேலை கிடையாது. டெலிவரிட்லி ஏதாவது பண்ணுறான்னா இதுதான் பண்ணுறான், நத்திங் எல்ஸ். வாட் அபவுட் அதர் ஆக்ஷன்ஸ்? அதெல்லாம் நாமக்கே வாஸ்தி. நாட் ஃபார் ஹிஸ் சேக் ஆர் ஹர் சேக், ஜஸ்ட் பிளேயிங் த ரோல், ஜஸ்ட் பிளேயிங் த ரோல். அன்ன ஆதான விசர்காபியாம் பிக்ஷாகிரகணம், பிக்ஷாகிரகணம் இஸ் அன்ன ஆதானம். விசர்காபியாம், இட் இஸ் நேச்சுரல் ஃபார் த சர்வைவல் ஆஃப் த பாடி, த எக்ஸ்கிரிஷன் ஷுட் கோ, இஸ் இட் நாட்? தென் ஓன்லி பாடி கேன் சர்வைவ். தீஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட், கிவிங் ஃபுட் டு த பாடி அண்ட் த எக்ஸ்கிரிஷன்ஸ் ரிமூவல், தீஸ் போத் வில் ப்ரொடெக்ட் த பாடி. பிராணா லெவல், பிராணம் உயிரோடு இழுக்கணுமா என்ன பண்ணணும்? ட்ரெஸ் யூ கேன் வேர் எனி ட்ரெஸ், ஓகே யூ கேன் மேனேஜ், இட் இஸ் யுவர் சாய்ஸ். ஓகே, ஷெல்டர் இருந்தால் இல்லாட்டாலும் கூட பரவாயில்ல, யூ கேன் மேனேஜ். பட் ஃபுட், எக்ஸ்கிரிஷன் அண்ட் டேக்கிங் ஃபுட், திஸ் ஆர் ஆல் மஸ்ட் ஃபார் பிராணமய கோஷா, ஃபார் த சர்வைவல். உயிர் இருக்கணும்னா உடம்புல இது மஸ்ட். ஸோ ஆஸ் லாங் ஆஸ் பிராரப்தா இஸ் தேர், ஹி ஹேஸ் டு டேக் ஃபுட். அது பிக்ஷாகிரகணம், அன்ன ஆதான விசர்காபியாம் ஈஷத்து. அதர் தேன் திஸ் ஈஷத், அதர் தேன் திஸ் எக்ஸெப்ட் டு தீஸ் டூ, ஹீ டசன்ட் ஹாவ் எனி அதர் ஒர்க். தீஸ் ஆர் த பேசிக் ஆக்டிவிட்டீஸ் ஃபார் த மெயின்டெனன்ஸ் ஆஃப் த பாடி. ஸோ தெர் ஆர் த்ரீ டைப்ஸ் ஆஃப் சன்னியாசிஸ். முனேஹே மீன்ஸ் சன்னியாசிஸ் ஆர் த்ரீ டைப்ஸ். விபிதிஷா சந்யாசி, வித்வத் சந்யாசி அண்ட் குட்டீச்சக சந்யாசி. முனேஹே மீன்ஸ் சந்யாசி. ஹியர் விபிதிஷா சந்யாச இஸ் டேக்கன் பை தட் பர்சன் ஹூ வாண்ட் டு டூ ஸ்ரவணம் மனநம். ஹூ வாண்ட் டு டூ ஸ்ரவணம் மனநம். சந்யாச மீன்ஸ் வாட்? ரெட்யூசிங் த வேர்ல்ட்லி ஆக்டிவிட்டீஸ். அவ்வளோதான், reduce the worldly materialistic activities, spend more time for Vedanta, Shravanam. Sunday class is must, then only all other activities. Saturday class must, then only all other activities. Wherever, whatever class I am doing Shravanam, they are primary, predominant. After that only any other things. இப்படி இருக்கணும், அதுதான் ஸ்ரவணம் மனநம். அந்த மாதிரி மனசு இருந்து ஸ்ரவணம் பண்ணிட்டான்னா ஹி இஸ் கால்ட் விவிதிஷா சந்யாசி. டேக்கிங் சந்யாச மைண்ட் ஆர் டேக்கிங் சந்யாச ஃபிசிக்கல்லி, த ட்ரெஸ் ஆல்சோ சேஞ்சிங் இஸ் ஃபார் த சேக் ஆஃப் ஸ்ரவணம் மனநம். ஏன்னா இப்படி இருந்தான்னா நோபடி வில் கால், ஏன்னா ஆப்ளிகேஷன், ஐ கேன் சே நோ நத்திங் டூயிங். இப்படி இருந்தேன்னா கொஞ்சம் கஷ்டம் சொல்லுறது, கொஞ்ச நாள் ஆகும், ஐயோ சொல்லி சொல்லி பழகணும், இப்போ நான் இப்போ வரமாட்டேன், கிளாஸ் இருக்குது, தேர்ஃபோர் ஐ காண்ட் கம். தென் ஸ்லோலி பீப்புள் அல் அண்டர்ஸ்டாண்ட், டோன்ட் கால் ஹர், இட் டுடே சாட்டர்டே நோ சண்டே, ஷி வில் கோ டு கிளாஸ். தென் பீப்புள் வில் அண்டர்ஸ்டாண்ட், ஆஃப்டர் சம் டைம் தே வில் லீவ் யூ, யூ ஆர் ஏ விவிதிஷா சன்னியாசி. அவனா ஒரு சன்னியாசி ஆகிட்டான் அவன் சொல்லுவான். லெட் தெம் சே நத்திங் ராங் இன் தட், யூ நோ யூ ஆர் வாட் யூ ஆர் டூயிங், யூ ஆர் ஸோ ஹாப்பி ஃபார் திஸ் ஸ்டடி, நத்திங், நோ ப்ராப்ளம் ஏட்டா. அவங்களுக்காக எத்தனை நாள் ஸ்ரவணம் ஸ்ரவணம் பண்ணாமல் இருக்க முடியும் என்ன? சாஸ்திரம் படிக்க வேண்டாமா என்ன? ஸோ கொஞ்ச நாள் அண்ணா அவனுக்கு பழகி போயிடுவான், அவ்வளோதான். இது ஸ்ரவணம் மனநத்துக்காக, டு கெட் நாலேஜ், டு ரிமூவ் மை டவுட்ஸ், ஐ ஹாவ் டு டூ ஸ்ரவணம். ஏ பர்சன் ஹூ டேக் சன்யாசா கோ டு ஏ குரு அண்ட் ஸ்டடி ஸ்டேயிங் வித் த குரு, ஹேவிங் ஏ ரேப்போ வித் த குரு அண்ட் கண்டினியூஸ் கான்ஸ்டன்ட் கன்சிஸ்டன்ட் கனெக்ஷன் வித் த சாஸ்திரம் இஸ் கால்ட் விவிதிஷா சந்யாச முனி அண்ண. அது அர்த்தம். ஸோ மே யூ ப்ராக்டிஸ் த திஸ் டைப் ஆஃப் ஸ்ரவணம் மனநம், விவிதிஷா சந்யாச. After listening to Shastra for a length of time, may you continue the Nididhyasanam, that is Vidvat Sanyasa. Vidvat Sanyasa.
After Shravana Mananam over, don't jump into world again. Still more you are becoming away from the world. That means Nididhyasana Sanyasa is a Vidvat Sanyasa. Shravana Mananatikaha Edikra Sanyasa Vandi Vividisha Sanyasa. Nididhyasanatikahave Sanyasa Edikra Vidvat Sanyasa. That is what Yajnavalkya took. Yajnavalkya Maharshi. That is Vidvat Sanyasa. Only job is what in this Vidvat Sanyasa. No need of Shravanam, not necessary, because I already heard all Upanishads, Brahma Sutra, Bhagavad Gita, ellame mudichachu. Ipo enna watching the mind. That is the only Nididhyasana. Watching his own or her own mind, contemplation. That is called Vidvat Sanyasa. What is the mind and its response? What is happening to the mind? It is a Vidvat Sanyasa. If you are already doing that, you are a Vidvat Sanyasi. ஏன்னா சாஸ்திரம் உள்ள படிச்சிருக்கணும், நல்ல கொஞ்சம் தரோ கமாண்ட் இருக்கணும் சாஸ்திரம் மேல மனசுக்குள்ளே, அப்போதான் அந்த நிதித்தியாசனம் பண்ண முடியும். தென் குட்டீச்சக சந்யாசின்னு ஒரு சன்னியாசி, இந்த மாதிரி சன்னியாசம் எடுக்காமலே வீட்லேயே இருந்து கிரகஸ்தனாக இருந்து வீட்லேயே குட்டீச்சக சன்னியாசி இஸ் ஒன் ஹூ இஸ் ஸ்டேயிங் அட் ஹோம் அண்ட் டூயிங் திஸ் ஸ்ரவணம். இந்த கிரகஸ்தாசிரமில் இருந்து ஒய்ஃபும் இருக்கும், ஈவனும் இருப்பான், குழந்தைகளெல்லாம் இருப்பான், சன்னியாசி தான். ஹீ ஆல்சோ கேன் டேக் காஷாய வஸ்திரம், ஹீ கேன் டேக் ஃபுட் ஃப்ரம் த ஃபேமிலி, குட்டீச்சக சன்னியாசி, பட் நோ மெட்டீரியலிஸ்டிக் கான்டாக்ட்ஸ். சாஸ்திரம் படிச்சுட்டே இருப்பேன், ஹீஸ் கோன் ஸ்டடியிங் சாஸ்திரம் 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 ஆல் த டைம். குட்டீச்சக சன்னியாசி முனேஹி அண்ணா, இதுதான் அர்த்தம். ஏதர் விவிதிஷா சன்னியாசி ஆர் வித்வத் சன்னியாசி ஆர் குட்டீச்சக சன்னியாசி. எத்தனை நாள் பண்ணணும் இந்த நிதித்தியாசனம் என்ன? இட் டிபெண்ட் ஆன் பர்சன் டு பர்சன் டிஃபர்ஸ். ஸோ க்வச்சித் ஆத் நாட் செகண்ட் லைன் ததேக நிஷ்டையா நித்யம் யூ ஹாவ் டு ததேக நிஷ்டையா நித்யம் ததேக நிஷ்டையா ஆத்ம நிஷ்டையா நித்யம் ஆல் த டைம் you have to contemplate. That's why in our society we give respect to the sannyasis, they give food to sannyasis. In America and all you go, no free lunch nu solluva. Indha maari sannyasi enna paathra unna vela illaya indha maari illa potittena. But here brahmachari can depend on grihastha, vanaprastha can depend on grihastha, sannyasi can depend on grihastha. Happily they will provide food because these people have no other job. Not nowadays I am talking, olden days lo brahmachari vanaprastha sannyasis have no other job. Studying shastra, teaching shastra, always remaining in atma swarupam, this is the only job for them. That's why grihasthas used to give lot of food, shelter, clothes, everything for them. That is our culture actually. Here the more sannyasi irundale pogudum samajathila, his presence is enough, that much respect. Ena sannyasi apdi irkanum, apdi irundha respect. Grihastha vanaprastha kuda apdi irkanum, he has to study shastra thoroughly, he has to teach. Even brahmachari also, while studying, no other job, no TV, no cinema, no computer, no nothing, only shastra, simple living and shastra patanam. இப்படி இருந்தால் த கிரகஸ்தா வில் ப்ரொவைட் எவ்ரி திங், அப்படி இருக்கணும். ஸோ தேர் ஃபோர் த ரெஸ்பெக்ட் வி ஹவ் கிவன் இன் திஸ் சொசைட்டிஸ் அண்ட் சன்னியாசி கீப்பிங் தட் இன் அவர் மைண்ட். சன்னியாசி ஹாஸ் நோ அதர் ஜாப் அட் ஆல், ஓன்லி சாஸ்திர பட்டணம் டீச்சிங் சாஸ்திர, சாஸ்திர பட்டணம் டீச்சிங் சாஸ்திர, ஸ்ப்ரெடிங் கிவிங் திஸ் ஆத்ம ஜானம் டு ஆல் பீப்புள். தட்ஸ் எ கிரகஸ்தா வில் டேக் கேர் ஆஃப் தட் சன்னியாசி வித் ரெஸ்பெக்ட். இவருக்கு போட வேண்டியதாச்சு, இவனுக்கு கொடுக்கணுமா இல்லை, வாங்கோ சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கன்னு சொல்லணும். ஏன்னா அப்படி இருக்கணும் சன்னியாசி. என்ன அப்பா என்ன மாதிரி ஞானம் நமக்கு சொல்லி கொடுக்குறான்னு சொல்லி கிரகஸ்தனுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுதான் நித்திய அபியாசம் வி ஹாவ் டு டூ வித்தவுட் நோ அதர் ஒர்க்னா,
basic duties, that's all. That's why even Vedantic students also, only these basic duties, rondada, mattadellame secondary. Take care of your livelihood and study Shastra. Take care of livelihood, study Shastra. நமக்கு என்னன்னா மொத்தம் என்னமோ எல்லாம் நிறைய இருக்கு, வேலை எல்லாம் எல்லாம் அங்கே போய் இங்கே போய் அங்கே சுத்தி இங்கே சுத்தி எல்லாம் டயர்ட் ஆனதுக்கப்புறம் என்ன வரும், தூக்கம் தான் வரும். நெக்ஸ்ட் ஸ்லோகா, இதெல்லாம் எத்தனை நாள் பண்ணணும்னா, இஃப் யூ கம் டு வேதாந்த ஸ்டடி வித் ஸ்ட்ரெயிட் சாதன சதுஷ்டய சம்பத்தி, இட் இஸ் ஈஸி. ஸ்ரவணமே போதும், நிதித்தியாசனமே வேண்டாம். நம்ம வர்றது சாதன சதுஷ்டயம் இல்லாமலே பேக் டோர் என்ட்ரி பண்ணி எப்போ லாஸ்ட் மினிட்ல சாஸ்திரம் படிச்ச என்ன நிதித்தியாசனம் நிறைய பண்ணணும் அப்போ. ஸோ யாருக்கு நிதித்தியாசனம் வேணும் என்னது எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது, டிபெண்ட்ஸ் ஆன் த குவாலிஃபிகேஷன். இஃப் இஸ் ஹேவிங் ஷம தம நியம ஆல் தீஸ் ஷட்க சம்பத்தி வைராக்கியம், வெரி ஈஸி. ஞானம் சிரவண காலத்திலே ஞானம் வந்துடும், இல்லைன்னு என்னன்னா நிறைய சாதனை பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகா, ஸ்லோகா நம்பர் 283. தத்வமஸ்யாதி வாக்யோத்த ப்ரஹ்மாத்மைகத்வ போதத்தஹ. How to do this nididhyasanam? How to do nididhyasanam to remove this adhyasa? Na tattvam asi adi vakya uttha brahma atma ekatva bodhataha. Tattvam asi iti or mahavakyam. You are that Brahman. You are that. ஆதிபதாத் அஹம் பிரம்மஸ்மி, பிரஜானம் பிரம்மா, அயம் ஆத்மா பிரம்மா. எனி மகா வாக்கியம் யூ கேன் டேக், எனி மகா வாக்கியம் யூ கேன் டேக். அண்ட் டேக்கிங் தட் மகா வாக்கியம், அனலைசிங் தட், அண்ட் தட் வாக்கிய உத்த ஜானம், தட் நாலேஜ் விச் அரைஸ் பிகாஸ் ஆஃப் திஸ் மகா வாக்கிய. தத்துவமஸ்யாதி வாக்கியோத்தன் மகா வாக்கியம் துவாரா, தட் நாலெட் ஹுச் அரைஸ், வாட் நாலெட் அரைஸ், ஏகத்வம் பிரம்ம ஆத்ம ஏகத்வ போதத்தா, பிகாஸ் ஆஃப் போதத்தா மீன்ஸ் பிகாஸ் ஆஃப் தட் நாலெட் ஹுச் அரைஸ் த பிரம்மன் தத் பிரம்மன். த்வம் மீன்ஸ் அஹம் த ஜீவாத்மா ஏகம், தட் பிரம்மன் பரமாத்மா ஐ தி ஜீவாத்மா ஆர் ஒன் அண்ட் த சேம், திஸ் நாலெட்ஜ். ஸோ பரமாத்மா ஜீவாத்மா ஆர் ஒன் அண்ட் த சேம், தட் பரமாத்மா பிரம்மன் ஐ தி ஜீவாத்மா த இண்டிவிஜுவல் சோல் ஹூ இஸ் அவைலபிள் இன் திஸ் பாடி ஆர் ஒன் அண்ட் த சேம். So this is the way you have to do nididhyasana. All nityam and munnade chulitar, nityam all the time, not only sunday, nityam. If you do nityam, you get soon that knowledge phalam. Illana varandappa varatam swamini na vandappa varatam anna you have to face the problem, that's all. Amma adhi venda problem vendama, id analyze panna venda eppadi. ஸோ பிரம்மணி ஆத்மத்வ தார்டியாய, தார்டியாய மீன்ஸ் வாட், ஸ்டெடி ஃபர்ம். தார்டியம் மீன்ஸ் திருடசிய பாவா தார்டியம், திருடமாக இருக்கணும், ஸ்டெடி ஃபர்ம்,
கன்ஃபார்ம் நாலெட்ஜ், கன்வின்ஸ்ட் நாலெட்ஜ். ஸோ த டெக்ஸ்ட் இஸ் கோயிங் இன் ஃபர்தர் ஃபர்தர் ஃபர்தர், மை நாலெட்ஜ் ஹேஸ் டு இன்க்ரீஸ் மோர் அண்ட் மோர், ஐ ஹாவ் டு கெட் ஸ்டெடினஸ். கொஞ்சம் கொஞ்சம் வருது சுவாமி, கொஞ்சம் கொஞ்சம் என்ன, ஐ கேன் சீ த சேஞ்சா, என்ன சேஞ்ச், எத்தனை நாள் சேஞ்ச் பார்த்துட்டு இருக்க. அப்படிதான் டீச்சர்ஸ், அதுதான் எனக்கு இன்டென்ஸ் ஃபோக்கஸிங் மைண்ட் இருந்து, இஃப் ஐ ஆம் டோட்டலி டெடிக்கேட்டட் டு சாஸ்திரா, த ஹவு மச் ஐ டெடிக்கேட் மை டைம் எனர்ஜி குவாலிட்டி மைண்ட், தட் மச் ஐ கெட் த பெனிஃபிட். நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்குறோம், கொஞ்சம் குவாலிட்டி மைண்டு, கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனு, கொஞ்சம் இன்டென்சிட்டின்னா கொஞ்சம் தான் வரும். அது கொஞ்சம் கொஞ்சம் தான் பெனிஃபிட் தெரியறதுன்னா, ஏன் கொஞ்சம் கொஞ்சம் தெரியறதுனா கொஞ்சம் கொஞ்சம் தான். வி ஆர் அலாட்டிங் டைம், எல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் அதெல்லாம் ப்ரைமரி கொடுத்துட்டு பாவம் ஏதோ சுவாமி சொல்கிற, அங்கே போய் யாராவது உட்காரணும், போலன்னா நல்லா இருக்காது, அது கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இன்னும் எப்படி பெனிஃபிட் வரும், தாரக்யம் எப்படி வரும், திருடத்தை எப்படி வரும்னு. தட்ஸ் வை த பர்சன் ஹூ இஸ் ஹேவிங் திருட நிச்சயம், தட் பர்சன் வில் கெட் திருட ஜானம், ஃபோம் ஸ்ட்ராங் போல்ட் அண்ட் ஆஃப் நத்திங் டூயிங். சாஸ்திரம் சாஸ்திரம் சாஸ்திரம், பிரம்மணி ஆத்மத்வ தார்டியாய, ஆத்மா மீன்ஸ் இந்த ஜீவாத்மா பிரம்மணினா, அந்த பிரம்மாதான் இந்த ஜீவாத்மா, அந்த தார்டியத்தை வரணும். நிஜமாவா சுவாமினி, நிஜமாவா இந்த ஜீவாத்மா பிரம்மன் ஆக முடியுமா என்ன? அந்த தாட், த டைப் ஆஃப் வேர்ட்ஸ், தாட் எல்லாம் சாஸ்திர பிரமாணம் மேலே இன்னும் நம்பிக்கை வரலன்னு அர்த்தம். ஏன்னா சாஸ்திரம் மேல தீவிரமான ஒரு ஸ்ரத்தா பக்தி இருந்தா சாஸ்திர மாதா ரிவீல்ஸ் ஹர் செல்ஃப் டு திஸ் பர்சன். ஜானம் வந்து யாருக்கும் சன்னியாசிக்கு மட்டுமே நினைக்காதுங்க. ஐ ஆம் ஹியூமன் பீயிங், திஸ் குவாலிஃபிகேஷன் இஸ் சஃபிஷியன்ட், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்படி ஹியூமன் பர்த் கொடுத்துருக்காரு பகவான், போதும். இதுமேல் என்ன வேணும், என்ன ஆசிரமெல்லாம் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், எனி ரோல் ஐ பிளே இன் மை சொசைட்டி இன் மை ஃபேமிலி டசன்ட் மேட்டர், டு சே ஐ ஆம் பிரம்மன், ஹியூமன் பர்த் இஸ் சஃபிஷியன்ட், ஃபஸ்ட் மெயின் குவாலிஃபிகேஷன். அது இருக்கே பகவான் எனக்கு கொடுத்துருக்காரு, அது போதுமே. சாஸ்திரா இஸ் தேர், குரு இஸ் தேர், வாட் எல்ஸ் யூ வாண்ட், டெல் மீ வாட் எல்ஸ், நத்திங். ஐ ஆம் எ ஹியூமன் பீயிங், சாஸ்திர பிரமாணம் இஸ் அவைலபிள். இஃப் தீஸ் டூ ஆர் அவைலபிள், இஃப் ஐ ஆம் ஏ திருட மனஸ் இஸ் தேர், குரு ரன் ஃபார் அவர் சேக், குரு ஓடி ஓடி வருவார். யார் என்ன, பகவானே வந்துடுவார், நோ டவுட் இன் திஸ், சந்தேகமே வேண்டாம். நல்ல மனசு இருக்கணும், ஸ்வச்சதை, பியூர் மைண்டு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு மைண்டு, திருடமான மனசு இருந்தால் பகவானே வந்து தான் ஆகணும். குரு ரூபத்தில் வந்து உட்கார்ந்து இவனுக்கு தத்துவமசின்னு சொல்லி தான் ஆகணும். நோ அதர் வே, நோ ஒன் கேன் ஸ்டாப் யுவர் பிரம்ம ஜானம். ஏன் தடங்கள் வருதுன்னா இங்கேயே தகராறு புரியறதா, இப்போ சாஸ்திரம்னு தகராறு இருக்காது, பகவான கிருப்பில் தகராறு இல்லை, இங்கே தான் தகராறு, மண்டை நம்ம மண்டையில் தான் தகராறு. அது செட்ரைட் பண்ணு, அதுதான் பாப்பா எத்தனை ஸ்லோகா சொல்றாரு சங்கராச்சாரிய, அத்தியாசம் அபநயனம் குரு, கிவ் அப் யுவர் அத்தியாசான்னு சொல்றாரு. பிரம்மணி ஆத்மத்வ தார்டியாய நிதித்தியாசனம் கரணீயம், விடக்கூடாது, ஸ்ரவணமே விடக்கூடாது, கண்டினியூஸ் கன்சிஸ்டன்ட் ஸ்டடி பண்ணிட்டே இருக்கணும். பார்க்குறேன் என்ன, எனக்கு வராமல் யாருக்கு வரணும் ஞானம்னு சொல்லணும், யாருக்கு வரும், அப்படி இருக்கணுமே, அப்படி இல்லாமலே என்னக்கா வருமா அப்படி சொல்லக்கூடாது. இப்படி சொல்லணும், மை ஸ்டூடெண்ட்ஸ் ஆல் ஷுட் சே லைக் தேட் ஆல், சுவாமி உங்கள்கிட்ட படித்த ஞானம் வராமல் எப்படி இருக்கணும்னு சொல்லணுமா வேண்டாமா ஸ்டூடெண்ட்டு, அப்படி சொன்னால் ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், என்னமோ சுவாமினி அனு சொன்னால் எப்படி இருக்கும், ஐயோ இந்தமா பிராரப்தம் குரு நினைப்பா குரு இல்லையோ.
கொஞ்சம் குருக்கு கூட சுவார்த்தம் இருக்கு. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் ஒரு சந்தோஷம் ஆனந்தம் அப்படி இருக்கணும். அப்படி தான் அந்த டீச்சிங், இட் இஸ் வண்டர்ஃபுல் டீச்சிங் வில் டேக் பிளேஸ். அந்த மாதிரி ஒரு சிஷ்யன் அந்த குரு இருந்தால் வட் டீச்சிங் டேக் பிளேஸ் தேர் இன் தட் பிளேஸ் என்ன வண்டர்ஃபுல். நெக்ஸ்ட் ஸ்லோகா, பிரம்மணி ஆத்மத்வ தார்டியாய. அந்த பிரம்மத்தினே இந்த ஆத்மத்துவம், அந்த பிரம்மமே இந்த ஆத்மா, பரமாத்மாவே ஜீவாத்மா, ஜீவாத்மாவே பரமாத்மா, அந்த தார்டியத்தை வரணும். அது வர வரக்கு இந்த ஸ்வத்தியாச அபநயனம் குரு, கிவ் அப் த அத்தியாசா. நெக்ஸ்ட் ஸ்லோக் 284. அஹம் பாவஸ்ய தேஹேஸ்மின் நிஷேஷ விலயாவதி சாவதானேன யுக்தாத்மா ஸ்வாத்யாசாபனயம் குரு. How long you have to do nididhyasana until the adhyasa totally go away, you have to do this nididhyasanam, contemplation. Pashyan, shrunvan, sprushan, jigran, ashnan, gachan, swapan, swashan. So many words are ringing, ringing, ringing. இப்போ குரு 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 தான் மனசில் இருக்கணும். அதே டீச்சிங்கு மனசில் ரிங்கிங் ஆகிட்டே இருக்கணும். யாருக்கு தெரியாது வெளியில், நோபடி நோஸ். அண்ட் ஃபார் யுவர் ஆனந்தா த ஜாய், வாட் இஸ் த ரீசன் என்னன்னா ஒன்றும் இல்லை அனு சொல்லுங்க. டோன்ட் டெல் மீ சுவாமினு சொல்லாதுங்கோ, சொன்னால் அவுட்டு. யூ நீட் நாட் டெல். சுவாமினி அண்ட் சுவாமினிஸ் டீச்சிங் அலோன் கீப்ஸ் மீ ஆல்வேஸ் அந்த ஹாப்பி மூட் அண்ட் நீட் நாட் டெல் அவுட் சைடு. ஏன்னா சொன்னாலும் புரியாது, என்னமோ பைத்தியம்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு எப்படி தெரியும், ஈவன் இன்க்ளூடிங் யுவர் ஓன் ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் போத் ஆர் கம்மிங் யுவர் சில்ட்ரன், டோன்ட் டெல் எனிபடி. ஏன்னா டிஃபிகல்ட் ஃபார் தெம். என்ன கிளாஸ் வராதவங்களுக்கு இந்த விஷயம் சொன்னாலும் புரியாது. That is why you keep in your own mind. Because the Guru only coming in my mind, the Guru words are only always, you know, ringing in my mind, the teaching is only going on, nothing can come other than that. You know. Because the Guru Smaranam, Guru Vakya Smaranam keeping me always happy, ananda, the joy, really it is giving. People do not know this secret. So therefore keep this secret with you. Rajavidya, Rajaguhyam. Suddenly sometimes you burst, I know that. You burst and they will blast that Swamini. Who is that Swamini, you know? நான்தான் என்ன ப்ரொவைட் பண்ணுறேன் உனக்கு, அந்த சுவாமினி என்ன ப்ரொவைட் பண்ணுறான், ஒன்றும் ப்ரொவைட் பண்ணுறது இல்லை. பட் ஹவு கேன் யூ பி ஹாப்பி அண்ணா, அதுதான் சீக்ரெட். So very, very difficult, no? People, world cannot understand. Okay. So, aham bhavasya asmin dehe nishesha vilaya avadhi. Vilaya avadhi means, avadhi means end. Avadhi means what? End, seema, boundary. Vilaya avadhi, no? Vilaya means what? It has to go away, merge totally. Submerge. What is that submerge? In the aham bhavasya asmin dehe aham bhavam irukkalayo. Aham dehaha asmi aham iti bhavaha. Aham dehaha iti bhavaha aham bhavaha. Aham dehaha iti bhavaha. I am fat, I am fair, I am thin. I am sad, I like this, I don't like this, a lot of raga dvesha. I am jealous of this person, I am happy because of this person, I am so love, I love this person, I don't love this person. Why all this?
எல்லாமே அகம்பாவம்தான். ஏன் வருதுன்னு அகம்பாவம்னு புரியுறதோ இப்போ, தேக அகமஸ்மி, அந்த தேகத்துக்குள்ளே இருக்கிற மனசு அகமஸ்மி, அந்த தேகத்துக்கு சம்பந்தமானது மனசுக்கு சம்பந்தமானது எது எது இருக்கோ அதெல்லாமே என்னுடையது நான் ஒரு பாவனை இருக்கே அது அகம்பாவம். அஸ்மின் தேகே அகமிதி பாவா அகம்பாவா அண்டில் இட் வில் ஸ்மாஷ் இட் வில் கோன். ஹவு டு ஸ்மாஷ் நத்திங் ஃபால்சிஃபை தட் பை லிசனிங் மாண்டூக்கிய காரிகாஸ் வி ஃபால்சிஃபை திஸ் பாடி மைண்ட். தெர் இஸ் நோ சத்தியத்துவம் இன் தட். யூ நீட் நாட் டெஸ்ட்ராய் த பாடி, யூ நீட் நாட் டெஸ்ட்ராய் த மைண்ட். அழகாக வச்சுக்கோ, ஃப்ளவர் பாட்டு மாதிரி பாட்டை வச்சுக்கோ. யூ நீட் நாட் பிரேக் த பாட். நல்ல பூ அதெல்லாம் அழகாக வச்சுட்டு பாரு, ஃப்ளவர் வாஸ், ஃப்ளவர் பாட்டு. பாட்டு இருக்க கிடையாது, ஃப்ளவர் பாட். சீட் டு சீட் இஸ் எ பியூட்டிஃபுல். அதே மாதிரி இந்த ஃப்ளவர் பாட்டு கூட ஒய்ஃப் ரோல், ஹஸ்பண்ட் ரோல், மதர் ரோல், ஒரு பாட்டு மாதிரி அழகான ரோல் பிளே, நோ ப்ராப்ளம். திஸ் இஸ் கால்ட் பூஷணம். திஸ் அகங்கார இஸ் எ பூஷணம். இந்த சிவனுக்கு எப்படி அந்த பாம்பு ஒரு பூஷணமாக இருக்க, விஷப்பாம்பு தான். அதே மாதிரி இந்த விஷமான ஒரு அனாத்மா பாடி வச்சுட்டு நான் ஆத்மாவே இதில் இருந்து, இந்த ஒரு அமக்கலமான ஒரு மனசு வச்சுட்டு அதில் இருந்து இந்த மனசு இந்த பாடி எனக்கு இப்போ பூஷணமா இல்லையா? எனக்கு ஆத்மாக்கு இது பூஷணம்தான். அந்த பூஷணம் வச்சுட்டு தானே நான் பேசுகிறேன் இல்லையோ? இட் இஸ் நாட் தூஷணம். இஃப் யூ ஹாவ் சரீர பாவனை, மனசு நானனு பாவனை இருந்தேன்னா இது தூஷணம். இட் இஸ் எ கோப்ரா, இட் வில் பைட் எட் எனி டைம். இஃப் ஃபால்சிஃபையிங் அண்ட் யூசிங் தெம், இட் இஸ் எ பூஷணம். நல்ல டேக் கேர் ஆஃப் இட், நத்திங் ராங். யூ வாண்ட் டு கீப் இட் ஆஸ் எ தூஷணம் ஆர் பூஷணம், திங்க் ஓவர். So, how to do that? அஸ்மின் தேகே அகம்பாவசிய நிஷேஷ அவதிஹி, எப்படி பண்ண முடியும்னா, சாவதானேன, அலர்ட், ச அவதானம், சாவதானம், அவதானேன சக, அவ த்ரு தாது, ஹோல்ட், அவ இஸ் உபசர்க, த்ரு தாது, அவதானம், அவதானி என்ன தெரியுமா? இது அவதானி. The one who is living an alert life is called avadhani. Ashtavadhanam, they are all ever alert. Very brisk, sharp mind, intellect. Avadhani. Savadhan, anshural. Savadhan, anshural. Be alert, vigilant. Tungade. Class, Sunday class, irukkumbodhu angenga program vechukade en ardham. சாவதானேன யுக்தாத்மான டிசிப்ளின்ட் மைண்ட். சோ ஹவு சங்கராச்சாரிய கமாண்டிங், நான் சொல்லலை பாருங்க, எல்லாம் சங்கராச்சாரியர் சொல்கிறாரு. பி லிவ் என் அலர்ட் லைஃப், நெவர் பி காம்ப்ளசன்ட். வந்தப்போ வரட்டும் வர மோஷம். ஹவு டு யூ நோ வென் தி டெத் இஸ் கோயிங் டு கம் டு திஸ் பாடி? பெட்டர் ஆஸ் அர்லி ஆஸ் பாசிபிள். சாவதான், சாவதான். பீப்புள் ஆர் தேர் புடிங்கிற, அப்படியே பிடிக்கிற நம்ம புல் பண்ணுறோம் உலகத்திலே விடாமலே. பிகாஸ் லாட் ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் ஆர் தேர், ரிலேஷன்ஸ் கனெக்டட், சோ மெனி எக்ஸ்ட்ராவகஞ்சா, என்னமோ போடுறா இல்லையா, எக்ஸ்ட்ராவகஞ்சா, லாட் ஆஃப் அட்ராக்ஷன், என்னமோ அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு நமக்கு குழப்பம் பண்ணுறான்னு. ஏற்கனவே நமக்கு கொஞ்சம் கஷ்டம் இது வேதாந்தம், அது மேலே லாட் ஆஃப் டீவியேஷன்ஸ் என்ன. அதுக்கு தான் சாவதானமாக இரு. வைஃப், ஹஸ்பண்ட், சில்ட்ரன், எனி ஃபாதர், மதர், நோ ஒன் கேன் ஸ்டாப் மீ ஃப்ரம் மை ஜேர்னி. எப்படி பிரஹல்லாதன் எந்த மாதிரி இடத்துல இருந்து எப்படி வர வந்துட்டு அந்த பிரஹல்லாதன் ஞாபகம் வச்சுக்கணும். த்ருவன் எந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து ஒரு த்ருவன் அப்படி வந்துட்டான். எனி பக்தா யூ டேக் எனி ஜ்ஞானி, தே ஹவ் நாட் கம் வித் ஆல் பேராஃபெர்னேலியா. எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் வந்துட்டான். எல்லா ஆப்ஸ்ட்ரக்ஷன்ஸ், எல்லா ஆப்ஸ்டிக்கிள்ஸ், பட் தீவிரமான மனசு சங்கல்பம். குரு பக்தி, சாஸ்திர பக்தி, ஈஸ்வர பக்தி, இந்த மூடு இருந்தால் நோ ஒன் கேன் ஸ்டாப் யூ இன் திஸ் வேர்ல்ட். டோன்ட் பிளேம் அதர்ஸ். ஓகே, இந்த மூடு நமக்கு இருக்கணும்னா யூ வில்
கோ. அதுதான் சாவதானம். சாவதான், பி அலர்ட், விஜிலண்ட் அண்ட் ஆல்வேஸ் ரிமெம்பர் யுவர் கோல். இது மனுஷ ஜென்மா, ஐ ஹவ் காட் பிகாஸ் ஆஃப் லாட் ஆஃப் புண்ணிய, ஐ ஷுட் நாட் மிஸ் திஸ் பிகாஸ் ஆஃப் திஸ் டெம்பரரி ரோல்ஸ். These temporary roles, they pull me back because they want my attention. If you go home, if you don't give attention also, they feel, no? Kashtam ungalukku. Because your attention fully they want. They don't want you to do your own mumuksha, moksha sadhana panna vidamata. You have to be here. No. எப்படியாவது நல்ல சமாதானம் பண்ணிட்டு முள்ளமாக வரணும். அப்படி யூ கனாட் புஷ் தேவேபி. இதுதான் சாவதானம். யுக்தாத்மா, டிசிப்ளின், இன்டெலிஜென்ட்லி யூ ஹாவ் டு டூ திஸ் ஜாப். அதர்வைஸ் தே வில் ஸ்கோல்ட் சுவாமினி ஆல்சோ, தே வில் ஸ்கோல்ட் யூ ஆல்சோ. இன்டெலிஜென்ட்டாக பண்ணணும். இன்டெலிஜென்ட் என்னென்ன, யூ ஹாவ் டு பிரிங் தெம் ஆல்சோ டு த கிளாஸ். அதுதான் இன்டெலிஜென்ட்டே. That means it shows your sharpness, how much you are handling the situation, and it is the identification anamata. Namma valiki varamaata ivan eppadiyavadu avan valike namma polam nu vandiduva. You are helping another person to indirectly to get moksha. Andha alavukku namma life la change irukkanum, namma pattern thinking la change irukkanum, அவர் பர்செப்ஷனில் சேஞ்ச் இருக்கணும். நமக்கே இல்லைன்னா அது பவர்ஃபுல்லாக இருக்கும், நம்ம வீக்காக இருக்கும். த ஸ்டார்ஸ்னோ நைட், தே ஆர் ஸோ சிக்னிஃபிகண்ட். இந்த டே வென் த சன் லைட் கம்ஸ், த ஸ்டார்ஸ் ஆர் இன்சிக்னிஃபிகண்ட். அது மாதிரி இது எல்லாமே லைக் ஸ்டார்ஸ். நம்ம ஆத்ம ஜானம் வந்து லைக் சன்லைட். அதுபடி நெக்ஸ்ட் ஸ்லோகா. யுக்தாத்மா மீன்ஸ் யுக்தாத்மா சன், டிசிப்ளின் மைண்ட். யுக்தா மீன்ஸ் வித்துன்னு அர்த்தம். ஆத்மான்னு வித் டிசிப்ளின்ட் மைண்ட். ஆத்மா மீன்ஸ் மைண்ட் ஹியர். ஸ்லோகா நம்பர் 285. வித் திஸ் ஹி கம்ப்ளீட்ஸ் தட் அத்தியாச, ஹவு டு டிஸ்ட்ராய் த அத்தியாச, ரிமூவ் த அத்தியாச. பிரதீதிர் ஜீவ ஜகதோ ஸ்வப்னவத் பாதி யாவத. தாவன் நிரந்தரம் வித்வன் ஸ்வாத்யாசாபனயம் குரு. ஜீவ ஜகதோ பிரதீதி ஸ்வப்னவத் பாதி. இந்த ஜீவ அண்ட் ஜெகத், நான் ஒரு ஜீவ, நான் ஒரு விளையாட்டு பொம்மை, அவர் வந்து ஒரு சுவாமி. ஜெகத்து, ஜெகத்துக்கு சுவாமி ஜெகந்நாதா. இந்த பாவனை இருக்கு இல்லையா, இது ஒரு ஸ்வப்னமாக நினச்சிக்கோ. இது எப்போ ஸ்வப்னம் ஆகமோ, யாவதா, as long as this bhavana is not coming to you, do sadhana. Yavata means kalam, kalena yavata, as long as, until that time. Jeeva jagatoho swapnavad bhati, idu ella swapnam enak or kanam maadri, andha maadri vara varaku nee nidhyasanam pannu nu solraru. Priyada etta naal pannanum kekkadunga, indha shlokam gnapakam vechukonga. ஜீவ ஜகத்தோ பிரதீதி. இந்த பிரதீதி மீன்ஸ் த அப்பியரன்ஸ் ஆஃப் திஸ் ஜீவாஸ், ஐதி ஜீவா, திஸ் பாடி மைண்ட் காம்ப்ளெக்ஸ் அண்ட் ஹோல் ஜெகத். ஜீவாஸ் ஆர் ஆல் நத்திங் பட் கான்ட்ராக்டிங் வித் த வேர்ல்ட். ஜெகத் இஸ் நத்திங் பட் திஸ் பிரதீதி, ஓன்லி அப்பியரன்ஸ். இட் இஸ் ஓன்லி அப்பியரன்ஸ், இட் ஹேஸ் நோ ரியாலிட்டி, இட் ஹேஸ் நோ சத்தா. தட் இஸ் பிரதீதி மீன்ஸ் அப்பியரன்ஸ் அண்ட் அர்த்தம். ஜானம், ஜீவ ஜெகத் ஜானம், இது ஸ்வப்னம் இது ஜானம் வரணும். அது வர வரைக்கும் நிதி தியாசனம் பண்ணுனார். தாவத்து நிரந்தரம் வித்வன், அன்டில் தட் டைம் திஸ் வித்வன். வித்வன் மீன்ஸ் த ஒன் ஹூ இஸ் டூயிங் ஸ்ரவணம் மனனம். திஸ் வித்வான் தாவத் அன்டில் தட் டைம், நிரந்தரம், அந்தரம் வினா நிரந்தரம், வித்தவுட் நான் ஸ்டாப்னு அர்த்தம்.
நான் ஸ்டாப் என்ன பண்ணணும். இந்த தமிழில் என்ன சொல்லுவான், ஒரு தமிழில் மடித்தலும் வேண்டா நீட்டலும் வேண்டா, உலகம் படித்ததை வெளுத்திடுன்னு, வெளுத்து விடு, வெளுத்து விடுதே, வெளுத்து விடு, ஏதோ நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்படிலாம் சொல்லுவான், யூ நீட் நாட் சேஞ்ச் யுவர் ட்ரெஸ், யூ நீட் நாட் சேஞ்ச் யுவர் ஆசிரமா, யூ நீட் நாட் சேஞ்ச் எனி திங், ஜஸ்ட் யூ வாட்ச் யுவர் மைண்ட், அப்சர்வ் யுவர் மைண்ட் அண்ட் கோ டுவர்ட்ஸ் யுவர் கோல் ஜேர்னி. அதனால் சுவாமினு யூ ஆர் சன்னியாசி, தட்ஸ் யூ ஆர் டாக்கிங் அண்ட் அதெல்லாம் சொல்லாதுங்க. ஓகே, ராங் வே ஆஃப் எக்ஸ்கூசஸ், நோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நோ ஜாப், நத்திங் இஸ் வெல் எக்யூப்டு, வெல் ஃப்ளரிஷ்டு, என்ன இதெல்லாம், ஆல் தீஸ் வேர்ட்ஸ் ஷுட் நாட் கம். ஐ ஆம் ஹியூமன் பீயிங், தட்ஸ் ஆல், ஐ ஹாவ் டு கெட் மோக்ஷா, யூ கான்ட் எஸ்கேப் நோ. ஓகே, வித் திஸ் யூ ஹாவ் டு ரிமூவ் யுவர் அத்தியாசா அன்டில் தட் டைம். ஸ்வப்னவத் பஷ்யதாம். மோர் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ். பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஹரிஹி ஓம்.